அரியலூரில் மின்னல் தாக்கி பெண் உயிரிழப்பு. போலீசார் விசாரணை. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே மாடு மேய்த்துக்கொண்டு உட்கார்ந்திருந்த பெண் மீது மின்னல் தாக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் கோடை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. இந்த நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட இலங்கை கடலோர பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் காலை முதலே லேசான மழை பெய்து வந்தது. அப்போது மாராக்குறிச்சி கிராமத்திற்கு அருகே உள்ள வயல்வெளியில் அன்னலட்சுமி என்ற பெண் மாடு மேய்த்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று மின்னல் தாக்கியதில் மாரக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த செம்மலை மனைவி அன்னலட்சுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த குவாகம் காவல்துறையினர் இறந்தவரின் உடலை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாடு மேய்த்துக் கொண்டு வயல்வெளியில் அமர்ந்திருந்த பெண் மீது மின்னல் தாக்கி உயிரிழந்தது அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.